நேரில் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்மறி ஆடு வளர்ப்பு முறையில் அடுத்தபடியாக எந்தெந்த முறைகளை வளர்க்குறாங்க, என்னென்ன மாதிரியான வகைகள் இருக்குது, இது எப்படி வளர்க்கணும், பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க. நம்ம சேனலுக்கு உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தோம். அப்போ தான் போடக்கூடிய புதிய விவசாய தகவல் சேரும். வாங்க அப்போ நேரடியாக செம்மறி வளர்ப்பு முறைகளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா. என் பேர் சங்கர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருவியூர் போஸ்ட் நடுபடுகை தட்டுமல் கிராமத்தில் இருக்கோம். சரிங்கண்ணா. இந்த செம்மறி ஆடுகள் நீங்கள் எத்தனை வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணா? இது பரம்பரையாக வளர்த்துட்ருக்கோண்ணா. எத்தனை தலைமுறையாக வளர்க்குறீங்க? அது ஒரு 3-4 தலைமுறை வளர்த்துருக்கோம். 4 தலைமுறை வளர்க்குறீங்க. எத்தனை ஆடுகள் வச்சுருக்கீங்கண்ணா? ஒரு 100-130 ஆடு தான் இருக்குது. 130 ஆடு வச்சுருக்கீங்க? வச்சுருக்கோம். ஒரு 30 செம்பளி பல்லை ஆடும் இருக்குது. அதில் பல்ல ஆடு இருக்குது. இந்த செம்மறியில் என்னென்ன வகைகள்லாம் வச்சுருக்கீங்கண்ணா? செம்மறியில் அந்த பட்டணம்னு சொல்லுவோம், வெளிச்சன்னு சொல்லுவோம். அது இந்த பட்டணம் தான் எட்டயபுரம்னு சொல்லுவாங்க. சரிங்கண்ணா. பட்டணம் வெளிச்சம் ரெண்டு தான் நம்மகிட்ட இருக்குது. நாட்டாடு இருக்குது. நாட்டாடும் வச்சுருக்கீங்க? 3 வகையுமே வச்சு? 3 வகையுமே இருக்குது. வேறு என்னென்ன வகையெல்லாம் இருக்குண்ணா அதில்? வேறு என்னென்ன வகை இருக்குது? அதான் எட்டயபுரம், வெளிச்சம், இந்த பொட்டாடுன்னு சொல்லுவாங்க. அது இந்த ராமநாதபுரத்து பக்கம் 2-3 வகை இருக்குது. தெரியல. அது 3 இதுமே கலந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்த்துட்ருக்கோம். இப்போ 3மே சேர்ந்து வளர்க்கலாமாண்ணா? அது வளர்க்கலாம். இப்போ இந்த 3 தான் நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம கிளைமேட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இந்த ஆடு தான். இந்த ஆடு தான். மற்றதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தால் தாக்கு பிடிக்காது. இப்போ வருஷத்துக்கு எத்தனை குட்டிகள் போடணும்? அப்போ 120 ஆடு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு ஆடு வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடும். இப்போலாம் வருஷத்துக்கு மரிச்சு ஈணுது. குட்டிகள்லாம் குட்டியில் விற்றுறதுனால மரிச்சு ஈணுது. 6 மாதத்துக்கு ஒரு குட்டி கூட போடுது. 6 மாதத்துக்கு ஒரு குட்டி போடுது. இப்போ நீங்கள் வருஷத்துக்கு எத்தனை ஆடு விற்பனை பண்ணுவீங்க? வருஷத்துக்கு ஆடு விற்பனை பண்ண மாட்டோம். குட்டி தான். குட்டி இந்த பக்ரீத் நோம்பு அப்போ ஒரு 30-40 குட்டி போல் கொடுப்போம். அப்புறம் ஆட்டுக்கு ஒரு 30 குட்டி சேர்த்துக்குவோம். கிடா குட்டியை கொடுப்போம், பிறகு குட்டியை ஆட்டில் வச்சுக்குவோம். இப்போ 120 ஆடுகிட்ட வச்சுருக்கீங்க. எத்தனை கிடாக்கள் இருந்தால் அதுக்கு போதுமானதாக இருக்கணும்? 100 ஆட்டுக்கு இப்படி 3 கிடா தேவைப்படும். 3 கிடா வேணும். மேக்ஸிமம் 2, அதிகபட்சம் 3 இருந்தாலே போதும். இதற்கு என்னென்ன மாதிரி உணவு தீவனங்கள்லாம் கொடுக்கணும்னா? இதில் நாங்கள் உணவு பெருசாக கொடுக்குறதில்ல. நாங்கள் மேய்ச்சல் முறை தான் வளர்க்குறோம். மேய்ச்சல் முறை தான். மற்றபடி இதுக்கு என்னென்ன மாதிரி பராமரிப்புலாம் செய்யணும்? பராமரிப்பு இந்த மழை காலத்தில் இந்த கால்காண வரும், இந்த அம்மை வரும், வாய்க்குளர் மெயினாக வரும். இதெல்லாம் தடுப்பூசி பிபிஆர் போட்டே ஆகணும். 6 மாதத்துக்கு ஒரு வீடு பிபிஆர் கொடுத்துடணும். பிபிஆர் நீங்களே மருந்து நாங்களே போட்டுருவோம். மெடிக்கல் வாங்கிட்டு போட்டுருவோம். ஒரு டோஸ் வரும். இது மாதிரிலாம் கூட்டு போக மாட்டீங்க? ஹாஸ்பிட்டலில் ஒரு 10 ஆடு 15 ஆடு உடம்பு சரியில்லைனா ஒரு ஆட்டை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அவங்க டாக்டர் என்ன முறையில் வைத்தியமான சொல்கிறாங்கன்னா அந்த முறையில் நாங்களே ஊசி இன்ஜெக்ஷன்லாம் மாத்திரை எல்லாம் கொடுத்துப்போம். ஒரு ஆடு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி கொடுத்துருவோம். அது எல்லாத்துக்கும் அவங்களே சொல்லிவிடுவாங்க. மற்ற ஆட்டுக்கு இதே டோஸ் கொடுங்க சொல்லிவிடுவாங்க. அதுமாதிரி நாங்களே கொடுத்துருவோம். நாட்டு வைத்தியம் எதுவும் பண்ணுவீங்களா? அதுக்கு நாட்டு வைத்தியம் இது வரைக்கும் மேக்ஸிமம் பண்ணுறதுலாம் எதுவும் கழிஞ்சுனா முந்திரி கொழுந்து அதை அரைச்சி ஊற்றுவோம். இந்த நாய் கடிச்சிச்சுன்னா நாய் எரிஞ்சி சொல்லிட்டு அதை நல்ல வதக்கி வச்சு கட்டுவோம். இதுதானே நாட்டு வைத்தியம் எதுவும் பார்க்குறதில்ல. இப்போ அதிகமாக நாட்டு வைத்தியம் பார்க்குறதில்ல. இப்போ செம்மறி ஆடுக்கும் இந்த நாட்டாடு வளர்ப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு? அதில் செம்மறி ஆடு நாட்டாடுன்னா அது பள்ளையாடு சொல்கிறீங்களா? ஆமாம். பள்ளையாடு தானே. இது தனியாக மேயும், அது தனியாக மேயும். இதுக்கும் விலை வித்தியாசம் இருக்காண்ணா? வித்தியாசம் இருக்குது. இது இப்போ இந்த நாட்டாடு பள்ளையாடு எவ்வளோ போகும்? செம்மறி ஆடு எவ்வளோ போகும்? ஒரு ஆளுக்கு நாட்டாடு நம்மளால ஈக்குவலாக பார்த்தோம்னா அதுவும் அது ரேட்டுக்கு போகும். அது ஜோடி ஒரு 12 ரூபா 14 ரூபா விற்கிறோம்னா அதே ஈக்குவலுக்கு இதுவும் விற்கும். அந்தளவுக்கு பராமரிக்கணும். பராமரிப்பு இருந்தால் விற்கலாம். பராமரிப்பு இருந்தால் விற்கலாம். இப்போ வருஷத்துக்கு எவ்வளோ வருமானம் வரணும் உங்களுக்கு? வருஷத்துக்கு 100 ஆட்டுக்கு இப்படி ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்கணும். 2-2.5 வரைக்கும் கிடைக்கும். 2 வரைக்கும் கிடைக்கும். அது போதுமானதாக இருக்குமாண்ணா? போதுமானதாக இருக்கும். அது அந்த ஆட்டுக்கு தகுந்தது போதுமானதாக இருக்கும். அது வைத்திய செலவு போக நம்ம செலவு போக பொறுமையாக இருக்கும். மற்ற சீசன்லாம் விற்பனை ஆகுமாண்ணா? அது எப்போதுமே ஆகும். எப்போதுமே ஆகும். இந்த இப்போ தீபாவளிக்கு, பொங்கலுக்கு அதுமாதிரி பண்டிகை நாள் வாங்குவாங்க. அந்த பாய் அவங்க வீட்டில் ஏதாவது இந்த மனு கறி தேவைப்படுதுன்னா அந்த மாதிரி வாங்கிட்டு போடுவாங்க. இப்போ கறிங்கிறப்ப இது நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்களா? இப்போ முஸ்லீம் பண்டிகைகள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மற்ற நேரங்கள்லாம் இந்த மாதிரி நாட்டாடுகள் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டாடுகள். அப்போ இது மாதிரி ஆடுகள் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்களா? விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம சாப்பிட்டதில்ல. எல்லாம் நம்மள்ட்ட தான் வாங்கிட்டு போகிறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இந்த மெயினாக இந்த ஃபங்க்ஷன்லாம் தேவைப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபங்க்ஷனுக்கு இது கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு அது போடுவாங்க. எதனால அது இதுக்கு பதிலாக அதை தேர்வு பண்ணுறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட் இருக்கும். கறி கூட கறி கொஞ்சம் அழுத்தலாம், கொஞ்சம் பொசப்பாக இருக்கும். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும்.
அதுதான் கொஞ்சம் வரணும். இப்போ இந்த ஆட்டுக்கும் அந்த ஆட்டுக்கும் எடை வந்து எவ்வளோ வித்தியாசம் இருக்குண்ணா? கிலோ கணக்குன்னு பார்க்கும்போது கிலோ கணக்குன்னு பார்க்கும்போது ஒரு 3 மாதத்து குட்டியில் அது வந்து ஒரு 3 மாதத்து குட்டினா ஒரு 8 கிலோ 9 கிலோ வந்துடும். அது 9 கிலோ வந்துடும். இது ஒரு 6 கிலோ ஒரு 2 கிலோ டிஃப்ரெண்ட் இருக்கும். 2 கிலோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ இடையிலையும் ரேட்லையும் பார்க்கும்போது செம்மறி ஆடு தான் விலைக்கு போகும். இப்போ வந்து வளர்ப்பு முறையில் நீங்கள் வந்து சின்ன குட்டிகளாக கொடுப்பீங்களா பெரிய ஆடுகளாக கொடுப்பீங்களா? ரெண்டுமே கொடுப்போம்ண்ணா. ரெண்டுமே கொடுப்போம்ண்ணா. இப்போ சின்ன குட்டிகளாக கொடுத்தீங்கன்னா எவ்வளோ கொடுப்பீங்க? பெரிய ஆடு சின்ன குட்டிலாம் கொடுத்தோன்னா ஒரு 4 ரூபா, ஒரு குட்டி 4 ரூபா 3 ரூபாய் கூட வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க. சில பேர் ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணி எனக்கு தேவைப்படுது கறி தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அதனால் பெரிய குட்டி தான் நான் கொடுக்குறது மேக்ஸிமம். இந்த மழை காலம் வந்துச்சுன்னா குட்டியை ஒதுக்கிடுவோம், பிரித்து விற்றுருவோம். இல்லைனா குட்டிலாம் தாங்காது இந்த மழைக்கு. அதனால் மழை காலத்தில் வந்து சிரமம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சிரமம் தான். நம்ம வெளி மேய்ச்சல் தீவனம் மாதிரி கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வந்து வெளி மேய்ச்சல் இருக்கீங்களா? இப்போ மழை காலத்தில் என்ன மாதிரி வந்து உணவுலாம் கொடுப்பீங்க? பசுந்தீவனம் அது மாதிரி? பசுந்தீவனம் உணவு எதுவுமே இந்த வேப்பந்தலை வெட்டி கட்டுவோம்ண்ணா. வேப்பந்தலை தான் வெட்டி கட்டுவோம். சவுக்கத்தலை வேப்பந்தலை தான் நம்ம ஏரியாவுக்கு இதுதான் கட்டுவோம். மற்றபடி பொழுது வரைக்கும் மேயும். அப்புறம் அந்தியில் போனோம் ஒரு 3 மாதம் இந்த மழை காலத்தில் அந்தியில் கட்டுவோம். நைட்டில் சாப்பிடும். காலைல மேய்ச்சல் வந்துடும். 10 மணிக்கெலாம் மேய்ச்சல் வந்துடும். காலையில் மேய்ச்சல்னா எப்போ கொண்டு போவீங்க வீட்டுக்கு? 6 மணிக்கு தானே போகும். 10 மணிக்கு தானே 6 மணிக்கு தானே போகும். இது வந்து எந்த மாதிரி உணவுகளை வந்து விரும்பி சாப்பிடணும்? செம்மறி ஆடை பொறுத்தவரை எல்லாமே சாப்பிடுண்ணா. எல்லா தழத்தாம்பு அனைத்தும் சாப்பிடும். பில்லு தான் வந்து தீவனங்கள்லாம் வந்து அடர் தீவனங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன். இல்லை நான் இப்போ நம்ம எதுவும் கொடுத்ததில்லைண்ணா. இது வரைக்கும் கொடுத்ததில்லை. இப்போ வந்து வெளியிலேருந்து ஆடு வேறு மாதிரியான சொன்னீங்களே அதெல்லாம் கொண்டு வந்து அங்கே வந்து தாங்குமா இந்த சூழ்நிலைக்கு? வந்து அந்த சூழ்நிலைக்கு வந்து அது திரும்ப ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் ஆடு இழைச்சி திரும்ப தான் நம்ம மண்ணுக்கு எடுக்கும். நம்ம மண்ணுக்கு எடுக்கும். பொழைச்சி வந்தால் தான் உண்டு. ஆமாம். இப்போ இந்த ஆடுகளை கொண்டு போய் அங்கே வந்து விற்பனை பண்ணால் அங்கே வளருமா அந்த சூழ்நிலைக்கெல்லாம்? அந்த சூழ்நிலைக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாங்கிட்டு போவாங்க. அவங்க வளரும். நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நாங்களும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த நிற்கிது பாருங்கள் சிகப்பு அந்த கருப்பாடுலாம். அந்த வகை அந்த கருப்பாடு அப்புறம் நிற்கிது பாருங்க. அதெல்லாம் கடலூர் மாவட்டத்தில் வாங்கிட்டு வந்த ஆடு தான். அது வந்து கலரே இந்த கலர்? இந்த கலர் தான் நாங்கள் ஃபுல்லாகவே. இப்போ வந்து ஒவ்வொரு வகைக்கும் கலர் வந்து வேறுபடுமாண்ணா? ஒரு வேறுபடுண்ணா. என்னென்ன கலர்லாம் இருக்கும் அதில்? இந்த போது பாருங்க. இந்த போது பாருங்க. இது பட்டணம். இந்த சுத்தமாக ஒயிட்டாக நிற்கிது பாருங்க. வெளிச்சியா அது வெளிச்ச அது பட்டணம். இந்த கழுத்தில் வந்து தாலி அது அந்த பட்டணம். இது ஒரு வகை நாடுண்ணா. மூணு ஜாதி. இதுக்கு வந்து கூடாரம் போட்டு அனுப்பிங்களா இல்லை ஷெட்டு போட்டு வந்து வச்சிருக்கீங்க? சும்மா படுதா டென்ட்டு மாதிரி ஷெட்டு தான். கூடாரெல்லாம் போட்டு வளர்க்க முடியுமா? வளர்க்கலாண்ணா. வளர்க்கலாம். பறன் மேலே வளர்க்குறாங்க. அதெல்லாம் நிறைய பேர் அது மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பறன்லாம் வச்சு நிறைய பேர் வளர்க்குறாங்க. வந்து வளர்க்க முடியல. அது நிறைய பேர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஆடு வளர்க்குன்னு சொல்லிட்டு நிறைய செலவு பண்ணிடுறாங்க. பறனுக்கெலாம் ஏகப்பட்டு செலவு பண்ணிடுறாங்க. அப்புறம் அதில் நட்டம் வந்துருச்சு, இதில் நட்டம் வச்சுருக்கிறாங்க. நம்ம அதுமாரி பண்ணுறதில்ல. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது ஒரு ஷெட்டு போட்டுக்கிறது. சும்மா கீழ் தளத்துக்கு மணலங்கள்லாம் கொட்டி பராமரிக்க வேண்டியதான். 2 வேலை கூட்டிக்கிறது அழிக்கிறது அது பண்ணிக்கணும். கீழே வந்து ஈரம் இல்லாமல் இந்த நாளில் மட்டும் வயக்காடு அறுப்பு அறுத்துருச்சுன்னா வயலில் போட்டுருவோம். பட்டி போட்டுருவோம். அங்கே பிரச்சனை இல்லை. நம்ம ஆடு எங்கேயுமே போகிறதில்லண்ணா. நம்ம ஆடு நம்ம ஊரில் தான். பட்டி நம்ம ஊர் நம்ம வயல்லே போட்டுக்கிறது. நம்ம வயல்லே போட்டுக்கிறது. எங்கேயும் போடுறது சொந்தது தானே. யாரும் காசுக்கெல்லாம் போடுறதில்ல. அதனால தான் கேட்குறாங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டாமல் வெளியூர்லாம் போவீங்களான்னு கேட்குறேன். வெளியூர்லாம் போடுறோம். நம்ம ஆடு வெளியூர்லாம் போடுறோம். நம்ம சொந்த கொள்ளையோட சரி. சொந்த கொள்ளைனாலே 2 மாதம் ஆகும். இந்த 2 மாதம் நம்மளுக்கு அடைஞ்சா போதும். அதுவே போதுமானதாக. நம்ம கொள்ளைக்கு உரம் அது கொஞ்சம் தட்டுப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அது வந்து இயற்கை உரம் நல்லாவும் இருக்கும். வயல் நல்லா வரும். அப்படிதான் இருக்கும். கூட்டி கொட்டுறாரு விற்றுருவீங்க. லோடு 1500 ரூபா ஒரு லாரி. அவ்வளோ ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணுறாங்க. இல்லை இப்போ சாதாரணமாக வந்து மற்ற ஆடுகள் வளர்க்குறாங்க, வீடுல கொட்டைகள் வளர்க்குறாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து கொடுக்குறதுனா ஒரு டிப்பரே வந்து 500 ரூபா தான் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து இதுக்கு வந்து இப்போ அதிகமாக சொல்கிறீங்களா? உண்மைதான். அதாவது நமக்கு கொள்ளிடத்துக்கு தெற்க உள்ளவங்க இப்படி கேட்குறாங்க, கொள்ளிடத்துக்கு வடக்க உள்ளவங்க அந்த ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. தேவை வந்து அதிகமாக இருக்க இடத்துல வந்து அந்த ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. அங்கே எடுக்கிறாங்கன்னா மிந்திரிக்கு பலாமரத்துக்கு முளாய் கண்ணுக்கு இதுக்கு தான் 10,000. மற்றபடி கொள்ளை கூட போகல. அப்படி போனாலும் நமக்கு அதுதான் நல்லா நமக்கு லாபமாக தெரியுது. அதாவது இருக்கிற இடத்துல நிறைய இடத்துல கிடைக்கிறது ஒரே இடத்துல கிடைச்சதுன்னா ரேட் வந்து கம்மியாக கேட்குறாங்க. வெளியூருக்கு போகும்போது ரேட் அதிகமாகுது. ஆமாம், வெளியூர் போகுது. நம்ம இது உடையார்பாளையம் அரியலூர் மாவட்டத்துக்கு போகுது. அரியலூர் மாவட்டத்துக்கு இங்கேருந்து அனுப்புறீங்க? அனுப்புகிறோம். வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இதில் வந்து எவ்வளோ வரலையும் உரம் கிடைக்கணும் உங்களுக்கு வருஷத்துக்குன்னு பார்த்தா? 10 லோடு வரணும். 10 லோடு கிடைக்கும். 10 லோடு கிடைக்கும். 10லேருந்து 12 லோடு கிடைக்கும். அதுலேயும் வந்து வருமானம் வருமானம் இருக்குது.
இப்போ ஆடு வளர்ப்புங்கிறது வந்து எப்படி வந்து நம்ம ஆரம்பிக்கணும், எப்படி வந்து நம்ம குட்டிகளை வந்து தேர்வு செய்யணும்ண்ணா வளர்க்கணுங்கிறோம்? இப்போ குட்டிகளை தேர்வு செய்யும்போது குட்டிகள் வந்து கொஞ்சம் நெட்டு போக்காக இருக்கணும். நெட்டு போக்காக இருக்கணும், கொஞ்சம் கை கால் வளர்த்தியாக இருக்கணும், கொஞ்சம் தட்டுப்படியாக இருக்கணும், நெட்டு மயிர் கூட ஒட்டு மயிராக இருக்கணும். நம்ம கிளைமேட்டுக்கு அப்படி ஒட்டு மயிராக இருக்கணும். அது மாதிரி எடுத்தால் தான் அது நல்லாயிருக்கும். அந்த குட்டிக்கு வந்து கொஞ்சம் ஓங்கி வரும். இந்த எழுப்பிடு, இந்த எழுப்புறாரு பாருங்க, அந்த மாதிரி குட்டியே தேர்வு இந்த அன்னைக்கு தான் வாங்கணும். ஆமாங்க. இந்த மாதிரி வாங்கினா விலையில 10 ரூபா கம்மி பண்ணி வரும். ஜோடி இன்னைக்கு 18 ரூபா 20 ரூபா விற்கிது. அது வாங்கணும் இன்னைக்கு 6-7 ரூபா தான். ஒரு ஜோடியோட விலை 6 ரூபாயிலேருந்து 7 ரூபா. வாங்குறப்ப கம்மியான விலைக்கு வாங்கினா தான் விற்றா ஒரு வருமானம் கிடைக்கும். அது ஆனால் ஒரு வருஷம் மேய்க்கணும். ஒரு வருஷம் மேய்ச்சா தான் அது பலனுக்கு வரும். எந்த ஆடுமே ஒரு வருஷம் மேய்ச்சா தான் பலன் கிடைக்கும். பல்லாடு அப்படி இல்லை, பல்லாடு 6 மாதத்தில் வந்துடும். இது அப்படி இல்லை, இது ஒரு வருஷம். இல்லை இப்போ ஆடு வாங்கினாலும் குட்டி போட்டால் தான் நமக்கு ஒரு லாபம் வரும். ஆடாக வாங்கினா உடனே லாபத்தை பார்க்கலாண்ணா. குட்டியாக வாங்கினா ஒரு வருஷம் மேய்க்கணும். அதானே, அது வந்து எப்படி நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து வளர்க்கணும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. சின்ன ஒரு ஆடு வாங்குறோம்னா வந்து எப்படி பராமரித்து ஒரு நிலைமை கொண்டு ஒரு வருஷத்துக்கு வரணும்னா நம்ம எப்படி வளர்க்கணும்? தனிப்பட்ட முறையில் ஒரு 10 ஆடு 20 ஆடு வாங்குறீங்கன்னா அது வந்து வீட்லேயே தான் கடலைக்கொடி, இந்த கோதுமை தவிடு, கடலை புண்ணாக்கு சும்மா தொட்டில் முறையில் வச்சுக்கிட்டு வீட்டிலே வச்சுக்கிட்டு சும்மா லேசாக கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் மேய்ச்சல் விட்டு திரும்ப ஓட்டு வந்து தண்ணியை காட்டி 2 கொடுத்து வேப்பந்தழை கட்டி அந்த கடலைக்கொடி கொஞ்சம் போட்டோம்னா குட்டி நல்லாயிருக்கும். அந்த 3 மாதத்துக்கு ஒரு டைம் கரெக்டாக பூச்சி மருந்து கொடுக்கணும். வயிற்று குடல் புழு நீக்கிறது கொடுக்கணும். கண்டிப்பாக அது கொடுத்தே ஆகணும். 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பிபிஆர் ஊசி கொடுத்தே ஆகணும். இதுமாரி கொடுத்தோன்னா குட்டி நல்லா வரும்ண்ணா. குட்டி நல்லா வரும்ண்ணா. அப்போ வந்து ஒரு வருஷம் வந்து பராமரிப்பு நம்ம செய்யணும். பராமரிப்பு செஞ்சோன்னா குட்டி நல்லா வரும். இதுமாரி நம்ம வாங்கிட்டு வந்து உடனே இதுமாரி விட்டு மேய்ச்சிக்கிட்டு போயிட்டு வெயிலில் விட்டு மழையில் விட்டுட்டு இருந்தோம்னா குட்டி இளைக்கும். அதனால் என்னென்ன பாதிப்புக்கெல்லாம் வரும்? ஆடு கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா என்ன மாதிரி பாதிப்புக்கெல்லாம் வரும்? அதை கண்டுக்காமல் விட்டுட்டா அந்த காலில் புண்ணுதுன்னா கால் காணாம வந்துடுண்ணே. கவர்லாம் வெந்துடும். ஆடு காலை தூக்கிட்டு நடக்கவே நடக்காது, மேயாது. வாய் புண்ணு வந்துச்சுன்னா வாய் புண்ணு மேலே மூஞ்சி புண்ணுன்னு வரும். அந்த புண்ணு வந்ததுன்னா அது சும்மா லேசாக ஒரு ஆயில்மெண்ட் போட்டாலும் சரியாக போயிடும். வாய் கோளாறுன்னு ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் வந்து சுத்தமாக இறையா எடுக்காது. ஆடு இறையா எடுக்க 10 நாளாக இருந்தாலும் இறையா எடுக்காது. சாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு அது ஆடு. அந்த நோய் ஆடுகள் வந்து கழிச்சல் வர்றப்போ சில நேரம் புழுலாம் வச்சுருங்களேண்ணா. கழிச்சு அதுவும் உண்டு. எது மாதிரி வைத்தியெல்லாம் பண்ணணும்? அதுக்கு என்னென்னா அது டிஞ்சர் போட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஆயின்மெண்ட்டு அது டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் 2 வேளையும் பார்க்கணும். இல்லைனா உட்காந்து மறுபடியும் பூச்சி வைக்கும். கண்டிப்பாக வைக்கும். அது எதனால அந்த புழு வைக்கிற அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா அந்த காட்டில் போய் மேயும் போது ஏதோ குச்சி குத்தலாம், சின்னதாக ஒரு புண்ணு ஏதோ இந்த முள்ளு கிழிச்சிருந்தா கவனிக்காமல் விட்றது தான். முடியல கவனிக்காமல் தெரியாது, உட்காந்துரும். இந்த கால் புண்ணுலேயே உட்காந்துனா குழம்புல பூச்சி வச்சிரும். கவனிக்காமல் விட்டோம்னா அது வந்து அது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். அந்த ஆடு இந்த காலை போட்டு சுரண்டிகிட்டே நிற்கும், வாயில் போட்டு கரண்டிட்டு குதிச்சிட்டு இருக்கும். அப்பயே தெரிஞ்சிடும் பூச்சி வச்சிரும், தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஆடு ஓட்டிட்டு போயிட்டீங்கன்னா டெய்லியும் போயிட்டு பார்ப்பீங்க என்னென்ன மாதிரி? பார்ப்போண்ணா. கவனிக்கணும். எல்லா ஆட்டையும் பார்ப்போண்ணா. பார்ப்பீங்க. எது சுணக்கமாக இருக்குது, எது சுணக்கமாக இருந்தால் ஊசி போடணும், கழிஞ்சிருந்தா மாத்திரை போடணும். நம்ம சரியான முறையில் பராமரித்து ஆமாம் வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுட்டா தான் ஆடு வந்து நம்ம வந்து இப்போ வந்து பரன்லாம் அமைக்கிறாங்களாண்ணா. அதுக்கு வந்து இப்போ மேய்ச்சல் முறைக்கும் பரன் அமைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குண்ணா ஆடுகளுக்கு வந்து? பரன் மேலே ஆடு வளர்த்தா கொஞ்சம் ஆடு சுத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது செலவு பண்ணி செய்கிறாங்க. காலில் புண்ணுப்படாது, இந்த நோய் வராது. கால்கான மெயினாக வராது. இப்போ இதுக்கும் ஆரோக்கியத்தில் எதாவது வித்தியாசம் இருக்குமாண்ணா? இருக்குங்கண்ணா. பரன் மேலே தான் அது ஆடு தனியாக வித்தியாசமாக தான் இருக்கும். கொஞ்சம் அழுக்குப்படாமல் இருக்கும், நல்லபடியாக இருக்கும். இப்போ வந்து மேய்ச்சல் முறை வைக்கிறதுனா அது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக அது இந்த ஆடை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து வரணும்ண்ணா. பரன்லேயே வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் எப்படின்னா? அது அவங்க தொட்டில் முறையை வளர்க்குறாங்க. அவங்க இந்த பரன் மேலே மேக்ஸிமம் வளர்க்குறவங்க வந்து இந்த கெடாக்குடி தான் வளர்ப்பாங்க. இல்லைன்னா இந்த வெள்ளாடுகள் வளர்ப்பாங்க. அதை வளர்த்து இந்த பக்ரீத் நோன்பு கொடுக்குறதுக்காக அப்படியே வளர்ப்பாங்க. ஒரு 6 மாதம் வளர்ப்பாங்க, வளர்த்து விற்றுருவாங்க, திரும்ப வாங்குவாங்க, திரும்ப வளர்த்து விற்பாங்க. அது மாதிரி வளர்க்குறாங்க. அது மாதிரி ரொட்டீனாக பண்ணுறதுனால அவங்க கையிலே வச்சுக்கிறாங்க, தீவனம் வச்சுக்கிறாங்க பக்கத்துலேயே. நம்ம வந்து மேய்ச்சல் முறைங்கிறதுனால வருஷம் விற்றுட்டு நம்ம மாற்றிக்கிட்டே ஆமாம், மாற்றிட்டே இருக்கீங்க. சரிங்கண்ணா. இதற்கு வந்து வேறு என்னென்ன மாதிரியான நம்ம வந்து தீவனம் கொடுக்கலாண்ணா? தீவனம் இந்த தீவன பில்லுன்னு சொல்கிறாங்க. இந்த கோஃபைன்னு சொல்கிறாங்க. அது தீவனம் கடலைக்கொடி மெயினாக கொடுக்கலாம். அப்புறம் இந்த சோளத்தட்டு எல்லாமே சாப்பிடும், விரும்பி சாப்பிடும்.
இதற்கு வந்து வேறு எந்த பாதிப்புகளும் வருமானம் இது தவிர்த்து நம்ம வெயில் காலம் மழை காலம் வருது வெயில் காலத்தில் வந்து நல்லா அது முன்னாடி மாதிரி கிளைமேட் இப்போ இல்லைனா இப்போ மாறி மாறி வரதுனால சொல்ல முடியல எந்த நோய் எப்போ வருதுன்னு சொல்ல முடியல அது முன்கூட்டியே நாங்கள் வந்து இந்த தடுப்பூசி போட்டு வச்சுக்கிறது தடுப்பூசி முன்னாடியே போட்டுறது இப்போ எந்த கிளைமேட்டுக்கு எந்த நோய் வருதுன்னு சொல்ல முடியல இப்போ வந்து இந்த ஆடுகள் வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து ஒரு ஆடு வாங்குறீங்கன்னா குட்டி பொருட்கள் வச்சுக்கிட்டோம்னா எத்தனை வருஷத்துக்கு ஆடு தரமாக இருந்ததுன்னா ஒரு 10 வருஷம் ஒரு 10 ஈத்து வச்சுக்கலாம் 10 வருஷத்துக்கு 10 குட்டி 12 குட்டி வரைக்கும் போய்ச்சிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து அதை அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணிடலாம் இப்போ வந்து கெடா குட்டி வாங்குறாங்கன்னா அது வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து வச்சுக்கலாம் அதை நம்ம கெடா குட்டின்னா வளர்ப்புக்கு வாங்குறவங்கள நம்ம ஆட்டுக்கு வாங்குற கடையா ஆட்டுக்கு வாங்குற கடை வந்து எத்தனை வருஷத்துக்குனா வளர்ப்புக்கு வாங்குறது வந்து எத்தனை வருஷம் ஆட்டுக்கு கடை மேக்ஸிமம் ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு கடை மாற்றிடணும் எதனால அப்படி மாற்றணும் அது வந்து திரும்ப ஆட்டிலே இருந்ததுன்னா திரும்ப குட்டி அந்த அளவுக்கு ஆரோக்கியம் பிறக்காதுண்ணே பிறக்காது அதோட திறன் குறைஞ்சிரும் ஒரு 3 வருஷம் தான் ஒரு கெடா ஒரு ஆட்டுக்கு 3 வருஷத்துக்கு அப்புறம் வித்தரணும் நம்மளாம் 2 வருஷத்துலேயே மாற்றிடுறது 2 வருஷத்துலேயே மாற்றிடுறது அப்போ தான் வந்து குட்டிகள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் பிறக்கும் இப்போ இந்த வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க அது எப்படின்னா அது வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறவங்க அவங்க ஒரு 5000க்கு ஜோடி 10,000 வாங்கிட்டு போகிறாங்கன்னா அதை தான் ஒரு 6 மாதம் மேய்க்கிறது மேய்ச்சி தான் இந்த பக்ரீத் நோம்பு அப்போ இந்த தை மாதம் வாங்குவாங்க குட்டி தை மாதத்துலேருந்து ஒரு 6 மாதம் மேய்ப்பாங்க நோம்புக்கு அந்த பக்ரீத் அப்போ விற்றுருவாங்க இல்லை வீட்டில் போயிட்டு இந்த கிடா குட்டி மட்டும் தனியாக வளர்க்குறேன்னு சொல்லிட்டு வளர்க்குறாங்களா அது வளர்க்குறாங்க சில பேர் முட்டு கடாய்க்கு வளர்க்குறாங்க சில பேர் அழகுக்கும் வளர்க்குறாங்க எத்தனை வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம் அது வச்சுக்கலாம் கெடாலாம் ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம் 10 வருஷம் வச்சுக்கலாம் நம்ம பராமரிப்பு கொடுத்து நல்லா சரிங்கண்ணா உங்கள் தகவலுக்கு நன்றிண்ணா நேரம் வந்து உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க நேர்கள் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் நம்பர் சரிங்கண்ணா நன்றி வணக்கம் செம்மறியாடு வளர்ப்பு முறைகளை வந்து நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது நேரில் அனைவருக்கும் நன்றி வணக்கம்